Hello friends, welcome back to Sipira channel. நான் தான் உங்க சுப்ரமன் ராஜ். நம்ம இன்னைக்கு இந்த ஷோல பார்க்க போறோம்னா ஒரு யூனிபோலார் ஸ்டெப்பர் மோட்டாரை பாத்தீங்கன்னா எப்படி பாத்தீங்கன்னா நம்ம பைபோலாரா கன்வெர்ட் பண்றது. யூனிபோலார்னா என்ன, பைபோலார்னா என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்கறோம். அது மட்டும் இல்லாம நான் ஒன்னு நோட்டீஸ் பண்ண விரும்புறேன். சோ இந்த வீடியோ எதுக்கோசரம் நான் பில்ட் பண்றேன்னா நான் பாத்தீங்கன்னா சிஎன்சி ரவுட்டர் மிஷின் எப்படி பாத்தீங்கன்னா சொந்தமா நாமளே தயாரிக்கிறதுன்னு சொல்லி அதாவது பில்ட் பண்றது ஒரு ப்ராஜெக்ட் கோசரம் பாத்தீங்கன்னா நான் எப்படி பண்றதுன்னு சொல்லி சீரியஸா வீடியோஸ் போட்டுருக்கேன். ஸோ அது எல்லாமே மேல பாத்தீங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட்ல தரேன், நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆரிடோன் போர்டு ப்ராஜெக்ட்க்கு எப்படிலாம் நம்ம யூஸ் பண்றது ஆரிடோன் போர்டுன்னு சொல்லி அதுக்கு தனியாக டுட்டோரியல்ஸ் ஆரிடோன் டுட்டோரியல் போட்டுருக்கேன். ஸோ அந்த ஆரிடோன் யூஎன்ஓ போர்டை பாத்தீங்கன்னா எப்படி நம்ம யூஸ் பண்றோம்னு சொல்லி நான் எல்லா டுட்டோரியல்ஸும் ஒரு பிளேலிஸ்டா தரேன், நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டெப்பர் மோட்டார்னா என்னன்னு நீங்க கிளியர் ஆயிடுங்க. ஸ்டெப்பர் மோட்டார்னா பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம மோட்டார்ல கரண்ட் கொடுத்தா அது கண்ணா பண்ணான்னு அது பாத்தீங்கன்னா சுத்த ஆரம்பிச்சிடும். ஸ்டெப்பர் மோட்டார்னா அப்படி கிடையாது. நாம என்ன இன்புட் பல்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சுத்தும். ஸோ இப்போ நார்மலா நீமா 17 ஸ்டெப்பர் மோட்டார் ஒரு இன்புட் பல்ஸுக்கு பாத்தீங்கன்னா 1.8 டிகிரி திரும்பும். அதாவது ரொம்பலாம் சுத்தாது. அதாவது நம்ம நார்மல் மோட்டாரு கரண்ட் கொடுத்தல கிருகிருன்னு சுத்த ஆரம்பிச்சிடும். பட் இது பாத்தீங்கன்னா ஒரு பல்ஸுக்கு இத்தனை டிகிரி திரும்பணும்னு ஒரு ஸ்டெப்பர் மோட்டார் பில்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஸ்டெப்பர் மோட்டார் நம்ம யூஸ் பண்றது இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் ஸ்டெப்பர் மோட்டார் 5 வோல்ட் தான். இப்போ பாத்தீங்கன்னா அது மாடல் நம்பர் சொல்றேன் பாருங்க, 28BYJ48 இந்த மாடல் ஸ்டெப்பர் மோட்டார். இதுல பாத்தீங்கன்னா இன்பில்ட்டா கியர் இருக்கு. ஸோ இந்த ஸ்டெப்பர் இது பாத்தீங்கன்னா ஒரு யூனிபோலார் ஸ்டெப்பர் மோட்டார். இது பாத்தீங்கன்னா நம்ம பைபோலரா கன்வெர்ட் பண்றோம். ஸோ எதுக்கோசரம் இப்படி நம்ம கன்வெர்ட் பண்றோம்னா நம்ம டைரக்டா இது பாத்தீங்கன்னா ஆரிடோன்ல நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. யூனிபோலார் மோட்டார்ல 5 வயர்ஸ் இருக்கும், பைபோலர்ல 4 வயர்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம யூனிபோலார் மோட்டர் அதில் கனெக்ட் பண்ண முடியாது ஆரிடோனோட. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம இதை பைபோலரா கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அதை பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு டயக்ராம்ல பார்ப்போம். இங்க இருக்க ஃபர்ஸ்ட் இருக்க டயக்ராம் பாத்தீங்கன்னா யூனிபோலார், அடுத்து இருக்கிறது பைபோலார். இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா 5 வயர் இருக்கு, பிங்க், ஆரஞ்சு, ரெட், எல்லோ, ப்ளூ. இதே பாத்தீங்கன்னா பைபோலார்ல பாத்தீங்கன்னா இங்க நான் லெட்டர்ஸ் பாத்தீங்கன்னா எழுதல. இதுல பாத்தீங்கன்னா பிங்க், ஆரஞ்சு, எல்லோ, ப்ளூ இருக்கும், இந்த ரெட் கலர் வராது. ஸோ இந்த எல்லோ பாத்தீங்க இந்த ரெட் கலர் பாத்தீங்கன்னா இது ரெண்டுக்கு காமன்ல இருந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆகி வரும். இது ஹைபிரிட்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹைபிரிட் யூனிபோலார் அண்ட் பைபோலார் ஹைபிரிட்னு சொல்லி வரும். ஸோ அப்படி வரப்போ பாத்தீங்கன்னா நமக்கு 6 வயர் வரும். ஸோ அப்போ பாத்தீங்கன்னா நம்ம அந்த 2 வயர் பாத்தீங்கன்னா ரெட் கலர் வயர் இது யூஸ் பண்ண தேவையில்லை, நம்ம அப்படியே விட்டுடலாம். பட் இது பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியே வந்துருது. ஸோ இந்த சர்க்கியூட்டை மட்டும் நம்ம பிரேக் பண்ணும். அதாவது இந்த ரெட் கலர்ல இருக்க பாத்தீங்களா, இதை மட்டும் நம்ம சர்க்கியூட் பிரேக் பண்ணி ஸோ நம்ம இந்த மாதிரி பைபோலர் மாதிரி இந்த மாதிரி கொண்டு வரணும். ஸோ இதுக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. இது மிடில் அந்த ஒரு காயில்ல மிடில்ல இருந்து ஒரு கனெக்ஷனும் இந்த காயில்ல இருந்து ஒரு மிடில்ல இருந்து ஒரு கனெக்ஷனும் ஜாயிண்ட் ஆகி ரெட் கலர் வயரை நமக்கு தராங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ரெட் கலர் வயரை கட் பண்ணிட்டு இந்த ரெண்டுக்கு இருக்கிற சர்க்கியூட்டை மட்டும், அதாவது இந்த காமன்ல இருந்து இந்த காமனுக்கு வர சர்க்கியூட்டை மட்டும் பிரேக் பண்ணிட்டா இது அப்படியே பைபோலார் மோட்டரா பாத்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் ஆயிடும். ஸோ கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் பின்ஸ் ஆர்டரும் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தான் இருக்குது. ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னா பின்ஸ் ஆர்டரும் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பின் பாத்தீங்கன்னா அதாவது இந்த பின்ஸ் என்னன்னா சிஎன்சி ஷீல்டு V3 அந்த போர்டு, அது பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கு, அது மேல செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பின்னுக்கு ப்ளூ, செகண்ட் பின்னுக்கு எல்லோ, தேர்ட் பின்னுக்கு பாத்தீங்கன்னா பிங்க், ஃபோர்த் பின்னுக்கு பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த ஆர்டர்ல கொடுத்தாதான் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த போர்ட்லயே அதாவது அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இது நோட்டீஸ் பண்ணியிருப்பேன், நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா இது பிரகாரம் தான் நம்ம கொடுக்கணும். ஸோ இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா டைரக்ஷன் பாத்தீங்கன்னா எந்த பக்கம் சுத்தும்ட்டு எனக்கு சரியா தெரியல. ஸோ டைரக்ஷன் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வேளை சேஞ்ச் பண்ற மாதிரி வந்தா எப்படி டைரக்ஷனை பாத்தீங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்றதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா நான் போடுறேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் பாத்தீங்கன்னா இதுல மேலேயே பாத்தீங்கன்னா அந்த மொத்த சிஎன்சி ரவுட்டர் பில்ட் பண்றதுலயே உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ப்ராக்டிக்கலா அதை பார்ப்போம். சரி வாங்க போகலாம். நம்ம முன்ன பார்த்த அந்த டயக்ராம்ல இந்த ஸ்டெப்பர் மோட்டார் இதுதான். ஸோ இந்த ஸ்டெப்பர் மோட்டரோட இதை பார்த்தீங்களா, ஸ்டெப் மோட்டார் 28BYZ -48 5 வோல்ட் DC ஸ்டெப்பர் மோட்டார்.
ஸோ இதுதான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்த சேம் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ, பிங்க்கு, ஆரஞ்சு, எல்லோ, ரெட்டு. இந்த ரெட் கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காமனாக ரெண்டு காயிலுக்கு கனெக்ட் பண்ணுறது. ஸோ இப்போ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேருந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்க்ரூ டிரைவரை ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் தெரியுது பார்த்தீங்களா, இது அப்படியே இந்த ஸ்க்ரூ டிரைவரை விட்டு நீங்கள் நம்பினீங்கன்னா இந்த டாப் இப்போ ஓப்பன் ஆகிடும். நான் ஆல்ரெடி ஒன்றில் வேறு மோட்டரில் கழட்டி வச்சிருக்கு, இப்போ அதை எடுக்கிறேன் பாருங்கள். இது ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இது லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் வந்து பிரேக் ஆகி தான் உங்களுக்கு வரும். இப்போ பிரேக் ஆன செட்டப் இந்த ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடுறேன். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். ஸோ இந்த ரெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்டர்லேருந்து வருது. ஸோ இந்த ப்ளூ பிங்க்கும் ஒரு காயில், அடுத்தது இந்த ஆரஞ்சு எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு காயில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெட் கலர் ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணால் மட்டும் பத்தாது. ஸோ இங்கே இருக்க இந்த கனெக்ஷனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் பண்ணோம். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் காயிலேருந்து வர மிடில் கனெக்ஷனும் இது செகண்ட் காயிலேருந்து வர மிடில் கனெக்ஷனும் ரெண்டும் கனெக்ட் ஆகிருக்கு. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ஒயர் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இதை கனெக்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை மட்டும் கட் பண்ணால் பத்தாது. ஸோ இந்த கனெக்ஷனையும் பிரேக் பண்ணும். ஃபஸ்ட்டு இந்த ரெட் கலர் ஒயரை கட் பண்ணலாம். நான் ஒரு சிசர் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயரை கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயர் நமக்கு தேவையில்லை, இது அப்படியே கூட லீவ் பண்ணிடலாம். பட் உங்களுக்கு வீடியோக்கோசரம் நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த கனெக்ஷனை மட்டும் நம்ம இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணால் போதும். ஸோ இதுதான் அந்த கனெக்ஷன். இந்த மிடில் வர இந்த கனெக்ஷனை மட்டும் சும்மா இந்த ஸ்க்ரூ டிரைவரோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஆணி வச்சு நல்லா இது ஸ்க்ராட்ச் பண்ணி பாருங்கள், ஸ்க்ராட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகிடும். ஸோ இது வீடியோ எடுத்துகிட்டு என்ன பண்ண முடியல. ஸோ இது பிரேக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல நான் சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன கீறல் மாதிரி தெரியும். ஸோ உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக தெரியும். ஸோ இப்போ கண்டினியூட்டி எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ மல்டிமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி செட் பண்ணிட்டேன். நான் செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டெர்மினலும் ஃபஸ்ட்டு சிம்மாக ஜாயின் பண்ணுற பாருங்க, உங்களுக்கு சத்தம் கேட்கும். ஸோ இப்போ வந்து பீப் சத்தம் கேட்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை கண்டினியூட்டியை செக் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி சத்தம் வரல. ஸோ சர்க்யூட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த யூனிபோலார் மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிபோலார் மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா பைபோலராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெட் ஒயர் உங்களுக்கு வேணும்னா இதை ஃபுல் அண்ட் ஃபுல் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, உங்களுக்கு நான் உடனே கமெண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி சீரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஐக்கானில் தர நீங்கள் போய் அதை பார்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு அப்படி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி அடுத்த புது வீடியோட உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்ககிட்ட வந்து விடைபெற சொல்லுவாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், see you later.